ரீஸ்டாக் கண்டெய்னராக நம்ம ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்கோம். ரீஸ்டாக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாமக்கல், கரூர், திருச்சி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஏன் மதுரைன்னு எல்லா ஊருக்குமே நம்ம டிஸ்பேச் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறதுனால ஒரு பீஸ்லேருந்து 100 பீஸ் கேட்டால் கூட நம்மக்கிட்ட எப்போவுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்கும். இந்த வெயில் சீசனுக்கு ஏர் கூலர், டேபிள் ஃபேன், பெடஸ்டல் ஃபேன், வால் ஃபேன் மட்டும் இல்லாமல் ஹோம் அப்ளையன்சஸ் கூட நம்மக்கிட்ட எப்போவுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ யோசிக்காமல் வாங்க நம்ம ஸ்ரீ முருகன் ஃபர்னிச்சர், கரூர். ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு 8489743652 மற்றும் 8189988247க்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ்